என்னண்ணே நீ வாட்டுக்கு மேலே போய் நின்றுட்டு வான்ற. குட். எது குட்டா? ஒவ்வொரு படியும் மலை சைஸில் இருக்கு. அட இருந்தே நீ வேற கம்மு கம்முன்னு இங்கேருந்து ஒவ்வொரு படியும் ஏறதுக்குள்ள மூச்சு வாங்குது. இரு வரேன். நீ இந்த ஆங்கிலேருந்து மேலே பார்த்தாலே எனக்கு பயமாக்கேனே. என்னை வான்ற மேலே நம்ம நாளைக்கு மேலே போக முடியாத கைப்புள்ள. அப்படியே வந்த பக்கம் திரும்பி பார்க்காம ஓடிடுவோம். அப்போதான் இந்த அண்ணன் நம்மளை விடுவார். ஓடு ஓடு ஓடு.